Hello friends, welcome to our channel InfoThirst. Okay, now let's begin our today's session, current affairs for February 6 and 7, 2022, top 20 plus news. Over to the session. Our first news, JNU VC Jagadish Kumar is UGC chairman. Actually என்னன்னா ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலரான ஜெகதீஷ் குமார் அப்படிங்கிறவரோட டென்யூர் வந்து ஒரு கான்ட்ரவர்சினால முடியுது. ஸோ அவரை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனோட சேர்மனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஃபார் த பீரியட் ஆஃப் 5 years. ஸோ அதுதான் இந்த நியூஸ். ஓகேவா. நெக்ஸ்ட் நியூஸ், சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி அர்ஜஸ் அதர் மினிஸ்டர்ஸ் டு ப்ரொமோட் யூஸ் ஆஃப் ட்ரோன்ஸ். ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரினா ஏரோஸ்பேஸ், இந்த ட்ரோன்ஸ் அதுக்கெல்லாமே வந்து உள்ள மினிஸ்ட்ரி. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மற்ற மினிஸ்ட்ரிஸையும் வந்து இது பண்ணுறாங்க, ட்ரோன் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாரை ப்ரொமோட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ். எதுக்காக அப்படின்னா, இப்போ ட்ரோன் வந்து சர்டைன் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் இப்போ அக்ரிகல்ச்சர், மெடிக்கல் டெலிவரி, அப்புறம் மைனிங், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ஓரளவு அந்த கண்காணிக்கிற மாதிரி இருக்கிறது எல்லாமே ட்ரோன் வச்சு பண்ணுறாங்க இல்லையா. ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்னால் அவங்களுக்கு வந்து டிஃபென்ஸ் பர்பஸ்க்காக பண்ணக்கூடியது இல்லையா. ஸோ அவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ப்ரொமோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரோன் ரூல் வந்து 2021 வந்து வந்துச்சு. ஸோ அதில் வந்து ரெட் அண்ட் எல்லோ ஜோன்னா வந்து சர்டன் பெர்மிஷன் வாங்கி தான் ட்ரோன் வந்து இது பண்ண முடியும். க்ரீன் ஜோன்னா வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, ட்ரோன் வந்து இது பண்ணலாம் இல்லையா. ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 9 ரிமோட் பைலட் ட்ரைனிங் ஏஜென்சி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இது வந்து ஜார்க்கண்ட்லேயும் தமிழ்நாட்டிலையும் பண்ணியிருக்காங்க. 2 ஈச் வந்து தெலுங்கானா அண்ட் மகாராஷ்டிராவில், 3 சென்டர்ஸ் வந்து உத்தரப்பிரதேஷில் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக 9 வந்து அந்த ட்ரைனிங் ஏஜென்சி இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து அப்ளிகேஷன் மாதிரி சப்மிட் பண்ணணும், டைரக்டர் ஜெனரல் ஆஃப் சிவில் ஏவியேஷன் கிட்ட வந்து அப்ளிகேஷன் சைன் பண்ணணும் அலாங் வித் அ ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா. நெக்ஸ்ட் நியூஸ், choking ocean. A new study that uses climate model to predict how the reduction of dissolved oxygen in water. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, ஒரு புதுசாக வந்து ஒரு ரிசர்ச்சர்ஸ்லாம் வந்து ஸ்டடி பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அண்டர் வாட்டர் இருக்கு இல்லையா, சி அண்டர் வாட்டர். ஸோ அங்கே என்னன்னா ஆக்சிஜனோட லெவல் வந்து கம்மியாகிக்கிட்டே போகுது. ஸோ இது வந்து இந்த மாதிரியே கம்மியாகிட்டு போயிருந்துச்சுன்னா டீஆக்சிடைசேஷன் ஆயிரும். ஸோ இது வந்து ஓஷனில் உள்ள எல்லா இடத்துக்குமே வந்து அஃபெக்ட் ஆகும். 2080 இந்த மாதிரி ஒரு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த ஜேர்னலில் பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா, ஜியோஃபிசிக்கல் ரிசர்ச் லெட்டர்ஸ். ஸோ அதில் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா. நெக்ஸ்ட் நியூஸ், மூன் மேஜிக். மூன் மேஜிக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஏர்த் இருக்கு இல்லையா, ஏர்த்துக்கு வந்து மூன் வந்து எந்த சைஸில் இருக்குதோ அந்த சைஸில் இருந்தால் தான் அந்த ஏர்த்தோட தன்மையை வந்து கரெக்டாக அந்த பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி ஏர்த்தை விட 6 மடங்கு 10 மடங்குலாம் பெரிய பெரிய கிரகங்கள் இருக்கு இல்லையா. ஸோ அங்கெல்லாம் வந்து இந்த மூனோட சைஸ் அதுக்கேற்ற மாதிரி லார்ஜராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டடி மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டடியோட பேர் என்ன, எக்ஸோ மூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா. ஸோ இதை வந்து இந்த ரிசர்ச் சயின்டிஸ்ட்லாம் வந்து இதை ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. ஓகே. நெக்ஸ்ட் நியூஸ், இந்தியன் கோஸ்ட் கார்டு செலிப்ரேஷன் ரேசிங் டே. ஆக்சுவலி இது என்னென்னா, இந்தியன் கோஸ்ட் கார்டு இருக்கு இல்லையா, ஸோ அவங்களோட ரைசிங் டே வந்து அவங்களோட அந்த டே வந்து February 1, 2022 இது பண்ணியிருக்காங்க, கொண்டாடியிருக்காங்க. ஸோ இது வந்து அது அவங்களோட 46வது ரைசிங் டேன்னு சொல்கிறாங்க. ஸோ பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், அப்புறமா வந்து வைஸ் பிரசிடென்ட், அப்புறமா டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாமே கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காங்க. 45 years வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஒரு சந்தோஷப்பட்டு சொல்லியிருக்காங்க, கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1978 தான் ஃபர்ஸ்ட் 7 சர்ஃபேஸ் பிளாட்ஃபார்ம் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 158 ஷிப்பும் 70 ஏர்கிராஃப்ட்ஸும் இருக்குது. ஃப்யூச்சரில் 2025 200 சர்ஃபேஸ் பிளாட்ஃபார்ம் அண்ட் 80 ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து வரும், பில்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா. நெக்ஸ்ட் நியூஸ், ஐஸ்லாண்ட் டு எண்ட் வேலிங் இன் 2024 as டிமாண்ட் ட்ராப்ஸ். ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, ஐஸ்லாண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து அஃபிஷியலாகவே வந்து வேலை வந்து ஹண்டிங் பண்ண முடியும், திமிங்கலத்தெல்லாம் வந்து ஹண்டிங் பண்ணுவாங்க. எதுக்காகனா ஃபார் த ஃப்ளஷ் அண்ட் மீட். ஓகேவா. ஸோ இப்போ வந்து அந்த டிமாண்ட் வந்து டிராஸ்டிக்கலி வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் 2024 வந்து நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஹண்டிங்கை ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எங்கே அதிகமாக வந்து கன்சியூம் பண்ணுவாங்க அப்படின்னா, ஜப்பான்,
அதுக்கப்புறம் ஐஸ்லாண்டோட மெயின் மார்க்கெட்டில் தான் வந்து இது வந்து வேலோட அந்த மீட் அப்படின்னா அது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ டிமாண்ட் கம்மியாகிறதுனால 2024 ஹண்டிங் ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நியூஸ், காம்படிஷன் பேனல் இம்போசஸ் பெனால்ட்டி ஆன் 7 entities. ஆக்சுவலி இது என்னென்னா, காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து ஒரு 7 இது மேலே என்னென்னா பெனால்ட்டி மாதிரி இது பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஆன்டி காம்படிட்டிவ் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்டி காம்படிட்டிவ் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ இந்த பிட்டிங்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ பிட் பண்ணுறது வந்து யார் எவ்வளோ அமௌண்ட் கோட் பண்ணுறாங்கிறது வெளியே சொல்லக்கூடாது இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு குளறுபடி நடக்கிறது எல்லாமே வந்து கார்ட்டலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு பனிஷ் பண்ணுற மாதிரி, அவங்களுக்கு பெனால்ட்டி இம்போஸ் பண்ணுற மாதிரி, ஸோ அதை வந்து செக்ஷன் 3 கீழே கொண்டு போகிறாங்க. செக்ஷன் 3 ஆஃப் காம்படிஷன் ஆக்ட் 2002. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அவங்க மொத்தம் 7 என்டிட்டி மேலே கொண்டு வந்திருக்காங்க. செப்பரேட்டாக வெறும் இண்டிவிஜுவல் பர்சன் மட்டும் அப்படின்னா செக்ஷன் 48 கீழே வந்து அவங்களுக்கு பெனால்ட்டி இது பண்ணுவாங்களாம். ஸோ அது வந்து எப்படின்னா 1% ஆஃப் த ரெஸ்பெக்டிவ் ஆவரேஜ் இன்கம், அவங்களோட ஆவரேஜ் இன்கமில் 1% வந்து அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த பெனால்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நியூஸ், Blinken to join Quad meeting in Australia. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, யூஎஸோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய ஆண்டன் பிளிங்கன் அப்படிங்கிறவர் வந்து இப்போ குவாட் மீட்டிங் நடக்க போகுது ஆஸ்திரேலியாவில். ஸோ அங்கே வந்து ஃபஸ்ட் மீட்டிங் வந்து வாஷிங்டன் டிசியில் வந்து ப்ரீவியஸ் இயர் செப்டம்பர் நடந்துச்சு. இப்போ வந்து குவாட் மீட்டிங் வந்து ஆஸ்திரேலியாவில் நடக்க போகுது. ஸோ அதுக்காக நிறைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் வந்து போய் அட்டன் பண்ண போகிறாங்க அந்த மீட்டிங்கை. ஸோ அதில் இப்போ யார் வந்து போகிறாங்க அப்படின்னா, யூஎஸோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டை சேர்த்த செக்ரட்டரியான ஆண்டன் பிளிங்கன் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதா சொல்லியிருக்காங்க February 9 to 12. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்மளோட எக்ஸ்டர்னல் மினிஸ்டரான ஜெய்சங்கர் போகிறாரு, ஆஸ்திரேலியன் ஃபாரின் மினிஸ்டரான மரிசி பெய்னி அவங்க போகிறாங்க, ஜப்பானோட மினிஸ்டரான ஹயாஷி மஷா அவங்களும் போகிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சில அந்த குவாட் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, ஸோ அவங்களோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவர் வந்து குவாட் மீட்டிங் மட்டும் அட்டன் பண்ணாமல் அதுக்கடுத்து வந்து ஃபிஜியில் நடக்கக்கூடிய ஒரு அஃபிஷியல் மீட்டிங்க்கும் போகிறாரு அப்படின்னு சொல்லி அவங்களோட அந்த தகவல் மயம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ தான் ரீசெண்டாக ஜெய்சங்கர் வந்து January 27 ரிப்போர்ட்டட் பாசிட்டிவ் ஆஃப் COVID-19 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால் அவர் வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிட்டு மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நியூஸ், SBI Q3 net report for 62% higher interest income. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போது HDFC பேங்க்கு அப்புறமா வந்து IOB எல்லாத்தோட இந்த Q3 ரிப்போர்ட்ஸ் பார்த்தோம் இல்லையா, ஸோ அதே வரிசையில் இப்போ SBIயோட Q3 ரிப்போர்ட்னு சொல்லியிருக்காங்க. அது 62% ஹையராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ப்ரீவியஸ் குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ வந்து அவங்க எவ்வளோ இருக்குது நெட் ப்ராஃபிட் அப்படின்னா 8,432 crores சொல்லியிருக்காங்க. ப்ரீவியஸாக 5,196 crore வந்து போன குவார்ட்டரில் அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் ஏர்ன்ட் மைனஸ் இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பெண்டட், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு வந்திருக்கோ அதிலிருந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மைனஸ் பண்ணி வரதா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு 6% அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் கிராஸ் நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் வந்து நல்லா ஒரு இம்ப்ரூவ் ஆகிருக்கு, கம்மியாக இருக்குது. ப்ரீவியஸ் குவார்ட்டர் கம்பேர் பண்ணும்போது 4.9% இருந்தது 4.5% ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நெட் NPA வந்து எவ்வளோன்னா 1.52% வந்து 1.34% ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் BOB பேங்க் ஆஃப் பரோடாவோட Q3 நெட் வந்து டபுள் டு 2,197 crore அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெட் வந்து டபுள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம IOBயோடதும் டபுளாக இருந்துச்சு இல்லையா, ஸோ அதே மாதிரி பேங்க் ஆஃப் பரோடாவோட Q3யும் டபுள் ஆயிருக்கு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா எவ்வளோனா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து 14.4% வந்து க்ரோ ஆகிருக்கு. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட கிராஸ் NPA வந்து 8.48லேருந்து 7.25 கம்மியாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு குட் நியூஸ். அதே மாதிரி நெட் NPA வந்து 2.39லேருந்து 2.25% கம்மியாக இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நியூஸ்,
NATO chief to head Norway central bank. Actually இது என்னன்னா நாட்டோவோட சீஃப் இருக்காங்க இல்லையா, நேஷனல் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். ஸோ நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், அவர் அந்த இதோட சீஃப் ஜென்ஸ் ஸ்டாலன்பர்க். ஸோ அவர் வந்து நார்வேயோட சென்ட்ரல் பேங்க்கோட கவர்னராக பொறுப்பேற்றுக்க போகிறாராம் இந்த இயர் எண்டில். ஓகேவா? ஸோ அவரோட அந்த நாட்டோ சீஃபாக இருக்கக்கூடிய பீரியட் வந்து October 1 அவரோடது வந்து எண்ட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த நார்வே பேங்க்கோட சென்ட்ரல் கவர்னராக அப்பாயிண்ட் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நியூஸ், கூகுள் க்ரோம் சேஞ்சஸ் இட்ஸ் லோகோ ஃபார் ஃபர்ஸ்ட் டைம் இன் 8 years. 8 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கூகுள் க்ரோம் தன்னுடைய லோகோவை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. 2014 வந்து எல்வின் ஹியூ அப்படிங்கிறவர் தான் டிசைன் பண்ணார் இந்த கூகுள் க்ரோமோடது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து அதை சேஞ்ச் பண்ணுறாங்களா. என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து ஒரு ஷேடோ மாதிரி வருது. ஸோ இந்த வாட்டி அதை ஷேடோவை எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் கிடையாது. பிரைட் பண்ணியிருக்காங்க கலர்ஸை. அந்த நடுவில் உள்ள ஐகானோட ப்ளூ கலரை வந்து கொஞ்சம் நல்லா பெருசு பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லோகோ வந்து கொஞ்சம் மாற்றிருக்காங்க. ஓகேவா? So next news, veteran singer Lata Mangeshkar passed away aged 92. Actually இது என்ன அப்படின்னா, லதா மங்கேஷ்கர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து கோவிடால் அஃபெக்ட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் வெண்டிலேட்டரில் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இறந்துருக்காங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து 92 years. அவங்க வந்து மும்பை பிரீச் கேண்டி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து இறந்துருக்காங்க. ஓகேவா? ஸோ லதா மங்கேஷ்கருக்கு இப்போ ரீசெண்டாக வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. அது என்ன அவார்ட் அப்படிங்கிறத இதில் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் நியூஸ், சாண்ட் ஆர்டிஸ்ட் சுதர்ஷன் பட்நாயக் பே ட்ரிபியூட் டு லதா மங்கேஷ்கர். ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, சுதர்ஷன் பட்ரிக் அப்படிங்கிறவர் ஒரிசாவை சேர்ந்தவர். ஸோ அவர் வந்து புரி பீச்சில் வந்து லதா மங்கேஷ்கருக்காக ஒரு ட்ரிபியூட் மாதிரி சாண்ட் ஆர்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி அவர் வந்து நிறைய ஸ்டேட் ஹானர்ஸ்லாம் பண்ணியிருக்காரு சிவாஜி பார்க்கில் மும்பையில். ஸோ நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காரு இல்லையா. ஓகே, இப்போ வந்து என்ன உங்களுக்கு ஒரு கொஷின் அப்படின்னா, சுதர்ஷன் பட்ரிக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் வந்து ஒரு அவார்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது என்ன அவார்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் நியூஸ், Igloo cave said to be the world largest setup in J&K Gulmarg. ஆக்சுவலி என்னென்னா, இக்லூ இருக்கு இல்லையா, இக்லூ கேஃப் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட கிரியேட்டர் யாருன்னா சையத் வாசிம் ஷா, அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. எங்கே அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரோட குல்மார்க் அப்படிங்கிற இடத்துல. ஓகேவா? இதோட ஹைட் வந்து 37.5 ஃபீட்டாம், டயாமீட்டர் வந்து 44.5 feet. ஸோ இதுதான் வந்து வேர்ல்டில் லார்ஜஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து இதுக்கு முன்னாடி ஸ்விட்சர்லாண்டில் இந்த மாதிரி ஒரு இக்லூ கேஃப் வந்து இது பண்ணாங்கன்னா அதோட ஹைட் வந்து 33.8 feet அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நியூஸ், 512 villages in Gujarat do not have telecom connectivity center சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, குஜராத்தில் வந்து நெட்வொர்க் கனெக்டிவிட்டி டெலிகாம் கனெக்டிவிட்டி 512 வில்லேஜில் கிடையாதான். ஸோ அதுலேயும் 3% வந்து மொபைல் டெலிகாம் கனெக்டிவிட்டி சுத்தமாக இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கவாச் அண்ட் நர்மதா டிஸ்ட்ரிக்டில் வந்து இப்போ வரைக்கும் டெலிகாம் ஃபெசிலிட்டி சுத்தமாக இல்லை, லேக்காக இருக்குது. ஹை பர்சன்டேஜ் அங்கே மட்டும்தான் ரொம்ப ஹை பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதான் நியூஸ். நெக்ஸ்ட் நியூஸ், துபாய் டு கட் கார்பன் எமிஷன் பை 30% by 2030. ஆக்சுவலி என்னென்னா, துபாய் இருக்கு இல்லையா, துபாய் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கார்பன் எமிஷன் வந்து 30% வந்து குறைப்போம் 2030 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா வந்து கிளைமேட்டிக் சேஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த கிளாஸோவில் நடந்துச்சு இல்லையா, ஸோ COP26. ஸோ அதில் வந்து எல்லா கண்ட்ரியுமே வந்து நாங்கள் கார்பன் எமிஷன் வந்து குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க 2030. ஸோ இப்போ துபாய் கவர்மெண்ட்டும் அதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? 2050 கார்பனை நியூட்ரல், ஜீரோ கார்பனாக கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா எப்போ ஜீரோ கார்பனாக கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் நியூஸ், DCGI grant emergency use not to single dose COVID-19 vaccination Sputnik Light. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, ட்ரக் கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அவங்க வந்து எமர்ஜென்சி யூஸ்க்காக ஸ்புட்னிக் லைட்டை வந்து பெர்மிஷன் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவில் வந்து இப்போ 9th COVID-19 வேக்சின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க ஃபார் எமர்ஜென்சி யூஸ் மட்டும்தான். ஓகேவா? நெக்ஸ்ட் நியூஸ்,
Lebanon hand over 337 ancient Mesopotamian artifacts to Iraq. Actually இது என்ன அப்படின்னா லெபனான் மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் முகமது முர்தாடா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா 337 ஆர்டிஃபேக்ட்ஸ் அந்த களிமண்ணால் செய்யக்கூடியது, அதே மாதிரி அவங்களோட சிவிலைசேஷன் இருக்கும் இல்லையா, இப்போ நம்ம கீழடியில் இருந்துன்னா நிறைய அந்த பாட் அது மாதிரிலாம் கிடச்சில. ஸோ அந்த மாதிரி மெசபோட்டோமியன் சிவிலைசேஷனில் உள்ள ஒரு ஏன்ஷியண்டான பிலாங்கிங்ஸ் எல்லாமே வந்து ஈராக்குக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த இடத்த சேர்ந்தது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதை வந்து எப்போ இருந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்கன்னா சின்ஸ் 2018 இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருந்திருக்கு. ஓகேவா. நெக்ஸ்ட் நியூஸ், LIC rope in 6 independent directors to meet corporate governance norms. ஆக்சுவலி இது என்னென்னா இப்போ எல்லாமே IPO பற்றி இப்போ தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டு இருக்கு. எவ்வளோ தூரம் நம்ம டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து LICயில் வந்து இப்போ இன்னும் 1 வீக்கில் வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் ரொம்ப ஆர்வலாக பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதே நிலைமையில என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ மீட்டிங் கண்டக்ட் பண்ண முடியலையா, ஸோ அதனால் 6 இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸை போர்டு மெம்பர்ஸை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னா எக்ஸ் ஃபினான்ஷியல் சர்வீஸ் செக்ரட்டரியான அஞ்சுலி சிபாப் துக்கல் அவங்களையும், எக்ஸ் செபி மெம்பரான ஜி மகாலிங்கமையும், எக்ஸ் SBI லைஃப் மேனேஜர் டைரக்டர் சஞ்சீவ் நௌட்டலியால் அவங்களையும், அடுத்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸான MP விஜய்குமார், ராஜ்கமல் அண்ட் VS பார்த்தசாரதி. ஸோ மொத்தம் 6 இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா. நெக்ஸ்ட் நியூஸ், நாசாஸ் எலானா 41 mission delayed. New launch on February 7 Astara. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா ஆஸ்ட்ரா ஸ்பேஸ் இன்கார்பரேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாசாவோட எஜுகேஷனல் லான்ச் ஆன் நானோ சேட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எலனா 41 அப்படிங்கிற ஒரு பேரில் மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த மிஷன் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸாகவே அவங்க லான்ச் பண்ண வேண்டியது, பட் வந்து அன்னேம்டு ரேஞ்ச் அசட்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவுட் ஆஃப் சர்வீஸ் ஆயிடுச்சு. அந்த இது கொஞ்சம் ப்ராப்ளமானதுனால இப்போ டிலே பண்ணிவிட்டு February 7 அதை லான்ச் பண்ணியிருக்காங்க புது லான்ச்சாக. இது ஆஸ்ட்ரா ராக்கெட் மூலமாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 4 கியூப் சேட்டலைட்ஸ் வந்து இது பண்ணுறாங்க. கியூப் சேட்டலைட்டுங்கிறது வந்து ஸ்மால் சேட்டலைட்ஸ். ஓகேவா. ஸோ February 7 லான்ச் பண்ணிட்டாங்க டுடே. ஓகே. Next news, IIT Roorkee research find enzymes that breaks down plastic faster. Actually இது என்ன அப்படின்னா IIT Roorkee இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரிசர்ச்சஸ் எல்லாமே வந்து 3-dimensional structure of enzyme அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைக்ரோப் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து நான் பயோடிகிரேடபிள் இருக்கு இல்லையா, பிளாஸ்டிக்கு அந்த கிளாஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை எல்லாமே வந்து உருக வைக்கிற மாதிரி, பிரேக் டவுன் பண்ணுற மாதிரி, அதுக்காக வந்து ஒரு புது டெக்னாலஜி மாதிரி ஒரு ஆசிடோ ஒரு மாதிரி ஒரு என்சைம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா. ஸோ இந்த என்சைம் வந்து ஃபெத்தலைட் அண்ட் தெராஃபெத்தலைட் டிக்ரேடேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து சீக்கிரமாக அந்த பிளாஸ்டிக்கோட டியூரபிலிட்டியை வந்து குறைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா. நெக்ஸ்ட் நியூஸ், கேட்டி பிளாச்செட் டு பி given first international Goya award. ஸோ இவங்க ஒரு ஆக்ட்ரஸ், இவங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் கோயா அவார்ட் அப்படிங்கிற அவார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஸ்பானிஷ் ஃபிலிம் அகாடமி இருக்கு இல்லையா, ஸோ அவங்க கொடுக்கறது தான் இந்த ஆக்டர் கேட்லைட் அவங்களுக்கு வந்து இந்த அவார்ட் கொடுக்குறாங்க. ஸோ இவங்களோட எந்த ஒரு விஷயத்துக்காக கொடுக்குறாங்கன்னா இவங்க வந்து ரொம்ப முழு ஈடுபாடோட ஆன் அண்ட் ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இவங்க வந்து ஒரு ஆக்டர், ஒரு ப்ரொடியூசர் அண்ட் ஒரு ஹியூமனிடேரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா. இவங்களுக்கு வந்து எப்போ கொடுக்க போகிறாங்க இந்த அவார்ட்னா கலா செரிமனி அப்படின்னு சொல்லிட்டு February 12 வெலன்சியா ஸ்பெயினில் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த இடத்துல தான் இவங்களுக்கு அவார்ட் கொடுக்க போகிறாங்க. ஓகேவா. கேட்டி பிளச்செட். ஓகே. நெக்ஸ்ட் நியூஸ், நார்வேஸ் தெரேஸ் ஜொஹயங் wins first gold medal of Beijing Winter Olympics. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா பீஜிங் ஒலிம்பிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டாக வந்து ஸ்கைத்தலான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனிசறுக்கு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு நார்வேவை சேர்ந்த தெரிசி ஜாகன் அப்படிங்கிற பெண்மணி. ஓகேவா. ஸோ இவங்க வந்து உமன்ஸ் 15 கிலோமீட்டர் கிராஸ் கண்ட்ரி ஸ்கித்தலான் அப்படிங்கிறதுல தான் வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து 10 தடவை வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து அந்த இது வாங்கியிருக்காங்க.
ஸோ இது வந்து ஒலிம்பிக்கில் இவங்களுக்கு முதல் மெடல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நியூஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கண்டென்ட் எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஹிந்து நியூஸ் பேப்பர், பிஸ்னஸ் லைன் நியூஸ் பேப்பர் அண்ட் ஷார்ட்ஸ்லேருந்து எடுத்த நியூஸஸ். ஸோ கண்டென்ட்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏதாவது சேஞ்ச் பண்ணணுன்னா சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.